Page number 127, example 2. ABCD is a trapezium with AB parallel to DC. Okay, ABCD is a trapezium, AB parallel to DC. Trapezium, you know, one side matum, one pair of opposites parallel, other pair one non-parallel. Okay, va? Ipa idhila E and F are points on non-parallel sides, AD and BC respectively. So, E and F are non-parallel sides. This is non-parallel. So, the AD and BC are points respectively. So, E and the AD irukum, F and the BC irukum. Such that, eppadi irukum? EF is parallel to AB. EF and the AB ki parallel. Okay, va? So, idu idu parallel to kuduthutaanga. Okay, va? Also, ABCD is a trapezium with AB parallel to DC. Adum kuduthutaanga. Okay, va? So, AB vandu EF is parallel, AB is DC is parallel. Okay, va? Puriyada? So, idhula enna quote solranga? Show that AE by ED equal to BF by FC. Okay, va? So, idhula again paathana parallel. In the naduvula irukkira line idhukku parallel. EF is parallel to AB nu kuduthirukanga. So, parallel nu vandhale kuduthiruka. Parallel given. So, again enna BPT da apply pannalam. Ana namakku the BPT is applicable to enna triangles. Ana, but here it is a trapezium. So, first na enna pannalam? Oru construction pannalam. Inda AC ya join pannalam. Okay, va? I have to join the AC. Construction la me dotted line niyavachukonga. Avanga kuduthirukra da solid line. So, draw a line. Join A and C, which will touch EF at a point G in the now I got two triangles. Here one triangle, there one triangle. Then, now we apply. Now, let's see. What did I say? AB is EF parallel. Okay? Again, AB is DC parallel. Okay, va? So AB is this parallel. So two lines which are parallel to the another line are parallel to each other. And the condition is lines parallel to same line are parallel to each other. AB is EF parallel. Okay, va? Adhe mari AB is DC parallel. Okay, va? So AB is the parallel. In the rindu line is parallel to each other. And the condition. Okay, va? So already we have learned lines parallel to same line are parallel to each other. So AB parallel to DC kuduthirukanga because trapezium. AB parallel to EF and then the given line prakaram. Adanala automatically EF parallel to DC. So that's the first step. EF parallel to DC because lines parallel to same line are parallel to each other. That's edidikkam. Okay, so first construction edidikkonga, touching EF at G nu potukonga. Second step vandu EF parallel to DC because this AB is parallel. That's why it's done. Now, I'm telling you, parallel is apply to the AC. Now, let's see, triangle is apply to the AC. Now, EF parallel to DC. So, in the triangle, ADC. Can you see this triangle? ADC. Okay, va? In the triangle, EF parallel to DC, na, kandipa enna EG parallel to DC, da, because G is a point on that line. Avalaga. So, kandipa EG parallel to DC. Okay, va? Appa paarenga, oru triangle, la, oru line parallel to one side, intersecting other two sides at two points E and G. So, according to Thales' theorem, what can I say? AE by ED will be equal to AG by GC. Eduthalama? Vertex la idhu aarambichukonga. AE by ED, that is the Thales' theorem. Solradhu. Oru line vandhu oru third side ku parallel irundhathu. Micha rendu side rendu point la touch panni. Idhu dhaan micha rendu side. AD oru side, AC oru side. Micha rendu side rendu point la touch pannitna. Appadi irundhale indha AE by ED will be equal to AG by GC. That is the equation number 1. Okay, va? That is the first eluthi vechirken. In this triangle. Done. Again, I will go to this triangle. Second triangle in the top in the triangle. Okay? In the triangle, EF parallel to DC. Therefore, in the GF line parallel to DC. Because again, G is the line of point. Okay, va? So, the triangle is EG. In the triangle, GF. Okay, va? So, EF is the total line in the DC parallel. In the kutti part of GF is parallel. Da. So again, paarenga, indhaan triangle. Sana theriyadha indha triangle. Ippadi irukkira triangle. So theriyadha ippadi irukkira triangle. Okay, G, F, A, B. Then, ippa paathana, indha GF ngara, inge vandhuchu.
ஜிஎஃப்ங்கிற இந்த லைன் வந்து ஒரு சைடு ஒரு தேர்ட் சைடுக்கு பேரலாக இருக்குது, மிச்ச ரெண்டு சைடு இந்த ஏசிங்கிற சைடையும் பிசிங்கிற சைடு ரெண்டு பாயிண்ட்டை டச் பண்ணுறது. அப்போ எகெயின் தேஜ் தியரம் என்ன சொல்கிறது, வேர்டெக்ஸ்லேருந்து ஆரம்பிக்கணும், சிஜி தான் வேர்டெக்ஸ் ஓகேவா, இங்கேருந்து ஆரம்பிக்கணும், புரியறதா தான் வேர்டெக்ஸ். சிஜி பை ஜிஏ இஸ் ஈக்குவல் டு சிஎஃப் பை எஃப்பி, என்ன தேஜ் தியரம் சொல்கிறது, சிஜி பை ஜிஏ, ஏன்னா இதுதான் பேரலல் ஓகேவா, இதுதான் வேர்டெக்ஸ், வேர்டெக்ஸ்லேருந்து ஆரம்பிக்கணும். இங்கே வேர்டெக்ஸ் ஏ ஆனதுனால ஏலேருந்து ஆரம்பிக்கும். இங்கே என்ன, சிஜி பை ஜிஏ இஸ் ஈக்குவல் டு சிஎஃப் பை எஃப்பி, அதுதான் வந்து இங்கே எழுதி வச்சிருக்கேன் சரியா. இதான் இக்குவேஷன் நம்பர் ஆக்சுவலி டூ ஓகே, இக்குவேஷன் நம்பர் டூ அவங்க எழுதி வச்சிருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன், இதை நான் வந்து ரிவர்ஸ் பண்ணிக்க போகிறேன் ஓகேவா. எதுக்கு ரிவர்ஸ் பண்ணிக்க போகிறேன்னா, ஃபஸ்ட் இக்குவேஷனில் ரைட் சைட் பாருங்கள், ஏஜி பை ஜிசி என்ன இருக்குது, ஏஜி பை ஜிசி, பிகாஸ் ஃபஸ்ட் இருக்கும் இந்த லைன் காமன், செகண்ட் ரேங்க்லுக்கும் இந்த லைன் காமன், ஆனால் ஃபஸ்ட்டுக்கு எடுக்கும்போது வேர்டெக்ஸ் இங்கேயே எடுத்தேன், ஸோ ஏஜி பை ஜிசின்னு எடுத்தேன், செகண்டுக்கு சிஜி பை ஜிஏன்னு ரிவர்ஸ் எடுத்திருக்கேன் ஓகேவா. ஸோ ரைட் சைடில் இங்கே ஏஜி பை ஜிசி இருக்குது, இங்கே அதோட ஆப்போசிட் இருக்குது செகண்ட் இக்குவேஷனுக்கு ஓகேவா. ஸோ இது ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் இன்னைக்கு இக்குவேட் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன், இந்த செகண்டை ரெசிப்ரோக்கல் பண்ணியிருந்தேன் ஓகேவா. ஸோ செகண்டை ரெசிப்ரோக்கல் பண்ணியிருந்தானா, ரெசிப்ரோக்கேட்டிங் போட்டுக்கோங்க ஓகே, ரெசிப்ரோக்கல் ஆஃப் இது கூட போடலாம் ஓகே. ரெசிப்ரோக்கல் பண்ணால் இது என்ன வரும், ஏஜி பை ஜிசி ஆர் சிஜி ஈக்குவல் டு இங்கேயும் ரெசிப்ரோக்கல் வரும் டிஎஃப் பை எஃப்சி, இது இக்குவேஷன் நம்பர் த்ரீன்னு எடுத்துக்கோங்க புரியறதா ஓகேவா. இப்போ இக்குவேஷன் நம்பர் ஒன்னில் பாருங்கள், ரைட் சைடில் ஏஜி பை ஜிசி, இதிலே என்னதான் இந்த லெஃப்ட் சைடோ ரைட் சைடு திருப்பி கூட எழுதிக்கலாம் நீங்கள், டிஎஃப் பை எஃப்சி ஈக்குவல் டு ஏஜி பை ஜிசி, இந்த ரைட் சைடே போட்டு எழுதிக்கோங்க. இதை நான் இந்த பக்கம் எழுதினேன், இதை இந்த பக்கம் எழுதினேன் அவ்வளோதான், வேறு வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இதே இக்குவேஷன் நம்பர் த்ரீயாக எடுத்துக்கோங்க ஓகேவா சரியா. இது இக்குவேஷன் நம்பர் த்ரீயாக எடுத்தால் கன்ஃபியூஷன் வராது, இது வேண்டாம். இப்போ பாருங்கள், இதுலேயும் இக்குவேஷன் நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு ட்ரையாங்கிளில் இது எடுத்தோமே இந்த தேல்ஸ் தியரம், அதுக்கும் ஏஜி பை ஜிசி ஈக்குவல் டு சம் வேல்யூ, அதே மாதிரி இந்த ட்ரையாங்கிளுக்கு எடுத்ததுக்கும் ஏஜி பை ஜிசி ஈக்குவல் டு சம் வேல்யூ. ஸோ இதுவும் ஈக்குவல் டு ஏஜி பை ஜிசி, இதுவும் ஈக்குவல் டு ஏஜி பை ஜிசி. ஸோ யூக்ளிட் தியரம் என்ன சொல்கிறது, டூ திங்ஸ் விச் ஆர் ஈக்குவல் டு சேம் திங் ஆர் ஈக்குவல் டு ஒன் அடுத்தார். ஸோ இதுவும் இதுவும் ஆட்டோமேட்டிக்லி என்ன ஆகிடும், ஈக்குவல் ஆகிடும், ஏன்னா இதுவும் ஏஜி பை ஜிசிக்கு ஈக்குவல், இதுவும் ஏஜி பை ஜிசிக்கு ஈக்குவல். ஸோ ஆட்டோமேட்டிக்லி இவா ரெண்டு பேர் என்ன ஆகிடுவாங்க, ஈக்குவல் ஆகிடுவாங்க. ஸோ என்ன ஆகும், AEYED is equal to BFYFC, AEYED equal to BFYFC, அதுதான் எனக்கு தேவையான ப்ரூஃப் புரியறதா. ஸோ எகெயின் ஐ வில் டெல், கொடுத்துருக்கிற கொஸ்டின் ரப்பீசியம் தேசியம் அப்ளை பண்ண ட்ரையாங்கிள் வேணும், ஸோ ட்ரையாங்கிளாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஏசியை ஜாயின் பண்ணேன், அது வந்து ஜிங்கிற பாயிண்ட்ல இங்கே மீட் ஆயிடுது, ஸோ அது முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா, ஆல்ரெடி இந்த ஏபி இஎஃப்க்கு பேரலல் அண்ட் ஏபி வந்து டிசிக்கு பேரலல்னு சொல்லிட்டாங்க, ஸோ ஆட்டோமேட்டிக்லி தீஸ் டூ லைன்ஸ் ஆர் பேரலல் ஓகேவா. இப்போ வந்து ரெண்டு ட்ரையாங்கிள் எனக்கு கிடச்சிருச்சு, ஸ்டார்ட் பண்ண போகிறேன் தேசியம். எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, ஃபஸ்ட்டு ஏடிசி இந்த ட்ரையாங்கிள் எடுத்தால் EF இதுக்கு பேரலல்னா EGயும் இதுக்கு பேரலல். ஸோ டூ ஒன் லைன் வந்து பேரலல் டு ஒன் சைட் அண்ட் இன்டர்செக்டிங் அதர் சூட் சைட்ஸ்னா இப்போ தேல் சீரம் என்ன சொல்கிறது, சைட்ஸ் வந்து ரேஷியோ சேமாக இருக்கும். ஸோ அதுதான் எழுத போகிறேன், ஏஇ பை இடி இஸ் ஈக்குவல் டு ஏஜி பை ஜிசி, அதான் இக்குவேஷன் நம்பர் ஒன். செகண்ட் ட்ரையாங்கிளுக்கு போங்க, அதுலேயும் ஜிஎஃப் பேரலல் டு இந்த சைடு, பிகாஸ் இது ஒரு ட்ரையாங்கிள், இதுதான் ட்ரையாங்கிள், இது வேர்டெக்ஸ். ஸோ ஜிஎஃப் வந்து ஒரு சைடுக்கு பேரலல், மிச்ச ரெண்டு சைடு ரெண்டு பாயிண்டில் மீட் பண்ணுறது, எகெயின் அதே தேல் சீரம் என்ன சொல்கிறது, வேர்டெக்ஸ்லேயே நான் ஈஸி, சிஜி பை ஜிஏ ஈக்குவல் டு சிஎஃப் பை எஃப்பி, அதுதான் இங்கே எழுதியிருக்காங்க செகண்ட் இக்குவேஷன். இப்போ எனக்கு இந்த பக்கம் ஏஜி பை ஜிசி இருக்கிறதுனால இங்கேயும் ஏஜி பை ஜிசி இருந்தால் ஈஸி. ஸோ இதை நான் ரெசிப்ரோக்கல் பண்ணிடுறேன் அப்படியே, ரைட் சைட் லெஃப்ட் சைட் ரெசிப்ரோக்கல் பண்ணோன்னே எனக்கு வந்து இக்குவேஷன் நம்பர் த்ரீ கிடச்சிது ஓகேவா. இப்போ பார்த்தானா இக்குவேஷன் நம்பர் ஒன் அண்ட் த்ரீயே கம்பேர் பண்ணுங்கள், ஃப்ரம் ஒன் அண்ட் த்ரீன்னு போட்டுக்கோங்க. ஸோ ஒன் அண்ட் த்ரீ ஒர்க் கேன் சே, ரெண்டுமே ஈக்குவல் டு ஏஜி பை ஜிசி. ஸோ ஆட்டோமேட்டிக்லி இந்த இதுவும் இந்த இதுவும் ஈக்குவல் ஆகிடுது அர்த்தம். ஸோ ஏஇ பை இடி ஈக்குவல் டு பிஎஃப் பை எஃப்சி, அதான் என்னோட கன்க்ளூஷன், விச் இஸ் வாட் தேர் ஆஸ்கிங் டு. Okay, thank you.